ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் ஜானி விலாக்ஸ் தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து கொரில்லான்னு ஒன்று. நீங்கள் வந்து கொரில்லா படம்லாம் நினைக்காதீங்க. கொரில்லா ட்ரைபாட், புதுசாக ஒரு கொரில்லா ட்ரைபாட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ட்ரைபாடை பற்றி அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஸோ கமான், லெட்ஸ் கோ டு த வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய அமேசான்லேருந்து வந்த பார்சல். ஸோ அமேசான் நமக்காக கொரில்லா ட்ரைபாட் இந்த டப்பாவில் தான் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ கமான், ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளுடைய கொரில்லா ட்ரைபாட். ஸோ உள்ளே வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து எல்இடி லைட். எல்இடி லைட்டுடைய கவர்லாம் உள்ளே உடஞ்சிருக்கு, அதை வெளியே எடுப்போம். கூடவே ஒரு 50% கேஷ்பேக், அதுக்கு ஏதோ கூப்பன் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஆக்சுவலாக அந்த எல்இடி லைட்டினுடைய பாக்ஸ். மேலே கவர். ஸோ இந்த எல்இடி லைட் பார்த்திங்கன்னா வந்து இந்த கையில் கட்டுற ரிஸ்ட் பேண்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் அந்த எல்இடி. இதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிடலாமா? ஸோ இதை கொஞ்சம் ஓரமாக வைப்போம். ஸோ இப்போதைக்கு நமக்கு பாக்ஸ்லாம் தேவையில்லை, அதனால் தூக்கி போட்டுடலாம். 50 ருபீஸ் கேஷ்பேக் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதையும் தூக்கி போட்டுடலாம். ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து இது வந்து மொபைல் ஹோல்டர். ஸோ இதோட இது வந்து என்னுடைய 3வது மொபைல் ஹோல்டர். ப்ளஸ் நம்ம கிட்டதோ கொரில்லா ட்ரைபாட். ஸோ இந்த ட்ரைபாட்னுடைய மேக் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஸோ அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் தான் வருது. ஸோ ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான், பிளாஸ்டிக் வித் ரப்பர் மெட்டீரியல். ஸோ இதுதான் நம்மளுடைய ட்ரைபாட். ஸோ இந்த ட்ரைபாட் நான் வாங்கினதுக்கு முக்கியமான காரணம் வந்து இதை வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பெண்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்களா, எங்கே வேணாலும் பெண்ட் பண்ணலாம் அதை. ஸோ அதனால் இது வந்து நமக்கு வந்து எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா, ஏதாவது மரத்துலையோ இல்லை ஏதாவது கம்பி அந்த மாதிரி இதில் வந்து நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியும் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதேமாதிரி எந்த ஆங்கிளில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் கொரில்லா ட்ரைபாட். ஸோ இதில் வந்து பேசிக்கலாகவே நம்ம வந்து ஃபோனும் மவுண்ட் பண்ணலாம், டிஎஸ்எல்ஆரும் மவுண்ட் பண்ணலாம். பரவாயில்ல, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, பட் குவாலிட்டி இஸ் ஃபைன். ஸோ ஒரு வாட்டியும் இதை மடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதர்வைஸ் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம மேலே இருக்கிற ஸ்க்ரூவை ஃபஸ்ட்டு கழட்டணும். ஸோ இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேமரா மவுண்ட், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்களா, இது வந்து கீழேருந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது. ஸோ இதை வந்து உள்ளே தள்ளணும். ஓகே, ஸோ இதை மவுண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் மவுண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நீங்கள் இப்படி வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணிட்டீங்கன்னா போதும். தட்ஸ் ஆல், டன். ஸோ இப்போ நீங்கள் இதை எப்படி வேணாலும் வச்சுட்டு
இதை லிஃப்ட் பண்ணி இதை இப்படி நீங்கள் லிஃப்ட் பண்ணி உங்களுடைய கேமரா இல்லை கோப்ரோ எதுவாக இருந்தாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரூலாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட், ஏன்னா இல்லைன்னா இது வந்து கீழே விழுந்துடும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் நம்ம அந்த ஸ்க்ரூவை போட்டு வச்சிடலாம் இதுலேயே, இல்லைனா அது மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. நைஸ். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த யூஎஸ்பியும் ட்ரை பண்ணிவிடுவோம். இந்த லைட் எப்படி வேலை செய்யுதுன்ற வாட்டி பார்ப்போம். என்கிட்ட ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த எல்இடி லைட் எவ்வளோ தூரம் ஒர்க் ஆகுதுன்ட்டு இப்போ தெரிஞ்சிடும். ஓகே, நான் டைரெக்டாக சார்ஜர் கூட கனெக்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, இதுதான் எல்இடி லைட். இது வந்து ஆக்சுவலாக கார்லலாம் யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ரொம்ப ஒர்த்துலாம் சொல்ல மாட்டேன். ஓகே, ஒரு எல்இடி லைட், ஒரு கொரில்லா ட்ரைபாட், ஒரு மொபைல் ஹோல்டர், 3 ஐட்டம் கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மறக்காமல் இதெல்லாம் வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது ரொம்ப சீப்பாக தான் இருந்தது ஆக்சுவலாக. 300 ருபீஸோ என்னமோ தான் இதோட ரேட்டு. ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான கேட்ஜெட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். இது பேசிக்கலாக நேச்சுரல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எங்கேயாவது நிறைய ட்ரெக்கிங்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தட்ஸ் இட். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளவுதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு அன்பாக்சிங் பண்ணும்போது பார்ப்போம். டில் தென் டேக் கேர். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தேங்க்யூ வெரி மச். டேக் கேர். பபாய். சியர்ஸ் அண்ட் பீஸ்.